வெல்கம் டு நிக் கிச்சன். இன்னைக்கு நாம நிக் கிச்சன்ல சளி இருமலை 3 நாளில் விரட்டக்கூடிய கஷாயத்தை எப்படி ஈஸியா செய்யலான்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. கஷாயத்துக்கு தேவையான பொருட்களை இந்த பிளேட்ல வச்சிருக்கேன். ஒரு கை துளசி, 9 கற்பூரவள்ளி இலை, 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு லெமன், ஒரு கை புதினா, 3 வெத்தலை, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, முழு மல்லி 1 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன். மிளகை நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் சளியும் சரியாகும். காரம் கொஞ்சம் அதிகமாக தெரியும், அதனால் கடைசியாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், முதல்ல சேர்க்க வேண்டாம். லெமனை மட்டும் நம்ம அரைக்கும் போது சேர்க்க வேண்டாம். கற்பூரவள்ளி இலையை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக வெத்தலையை சேர்த்துக்குங்க, அதையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கை புதினா இலையை சேர்த்துக்குங்க. ஒரு கை துளசி இலையும் சேர்த்துக்குங்க. 2 பல் பூண்டையும் சேர்த்துக்குங்க. மிளகு மல்லியை இப்போ சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் மிக்ஸியில் அரைப்படும். ஒரு பாத்திரத்தில் 800 ml தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் 4 பேர் குடிக்கிற அளவுக்கு இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்குங்க. இதை நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சிருக்க லெமனையும் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துக்குங்க. அரைக்கும் போது சேர்க்காம இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. மிக்சியில் அரைச்ச பொருட்களை நீங்கள் உரல்ல இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் அதோட சாறு முழுசாக இறங்குன்றதுனால மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உரல்ல இடித்து சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி சேர்க்கும் போது மிளகு அதில் சேர்த்துருக்க மற்ற பொருட்களுடைய சாறு நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி பாதியாக வற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இதோட ஜூஸ் நமக்கு முழுமையாக இதில் இறங்கிரும். அதனால் 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணாலே போதும். இதோட ஜூஸ் நமக்கு முழுமையாக கிடச்சிரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய கண்ணுள்ள ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ஜூஸ் கீழே நல்லா இறங்கும். இந்த கஷாயத்தோட கலரை நீங்கள் பார்த்தாலே தெரியும் இதோட சாறு எவ்வளோ உள்ளே இறங்கியிருக்குன்னு. இப்போ 2 ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த கஷாயத்தை கொடுக்குறதா இருந்தால் 1/4 டம்ளர் கொடுங்க. 8 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் 1/2 டம்ளர் கொடுங்க. பெரியவங்க இதை முழு டம்ளர் குடிக்கலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் மிளகு அரைக்காமையே சேர்த்துக்கலாம். இந்த கஷாயத்தை நீங்கள் 3 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இருமலும் சளியும் எங்கே போச்சுன்னே தெரியாது. இதை நீங்கள் சூடாக குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சளி இருமல் இருக்கிற நேரத்தில் காஃபி டீக்கு பதிலாக இந்த கஷாயத்தை எடுத்துக்குங்க. ஜுரம் இருந்தாலும் இந்த கஷாயத்தை எடுத்துக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி இருமல் இருக்கிற நேரத்தில் நீங்களும் இதே மாதிரி கஷாயத்தை செஞ்சு பாருங்கள். நிக் கிச்சன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.